Vikashni, you're super cute girl. ஸோ வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக இந்த அளவுக்கு பச்சை பசேன்னு இருக்காது, மண் தான் இருக்கும். இப்போல்லாம் நல்லா மழை பெய்யறதுனால நல்லா பச்சை பசேன்னு ஆயிடுச்சு, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு தீப்ஸ் தமிழ் கிச்சன் vlogs. ஸோ வந்து இவ்வளோ இருட்டாக இருக்கிறதுனால ஏதோ டின்னர் vlogging பண்ணுறேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. டைம் வந்து எக்ஸாக்ட்லி தெரியும்னு நினைக்கிறேன் 1:30 தாங்க ஆகுது. மத்தியானம் 1:30 தான் ஆகுது. ஆனால் பார்த்தா ஈவினிங் 6:30 ஆகிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன், வெளியில் வந்து சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்கு. யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் ஒரு 10 days ஒரு 2 weeksனே சொல்லலாம். ஈவினிங்க்கு அப்புறம் தான், ஒரு 4க்கு அப்புறம் தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது. பட் மத்தியானம் மழை பெய்யறத பார்த்தே ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைக் ஒரு 1 o'clockலேருந்தே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. 12:30 வரைக்கும் நல்லா வெயில், பட் இப்போ பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இங்கேருந்து காமிச்சா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனால் சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் எதுவும் லைட் போடல, ஏன்னா மெத்துன் தூங்கிட்டு இருக்கான், அவன் எந்திரிச்சிடக்கூடாது. ஸோ அதனால் வந்து நான் எதுவும் லைட் போடல. பட் சூப்பராக வந்து மழை பெய்யுது. சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற ஊர்லலாம் எப்படிங்க, லைக் சென்னை, திருச்சி, மதுரைலாம் இப்படி மழை பெய்யுதா இல்லையா? எங்கள் ஊர் சைடு லைக் ஈரோடுனா எக்ஸாக்ட் ஈரோடு கிடையாதுங்க, ஈரோட்லேருந்து அவே ஃப்ரம் 30 kilometers. ஸோ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் ஒரு 2 weeksஆகவே சூப்பர் மழை, டெய்லியுமே சரியான மழை. 1 monthஆகவே கிளைமேட்டே சூப்பர். இந்த ஆகஸ்ட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே கிளைமேட்டும் சூப்பராக தான் இருக்குது. அதே போல் வந்து மழையும் அப்படி தான். லாஸ்ட் 2 weeksஆகவே டெய்லியுமே மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. மழை பெஞ்சாலே எனக்கு vlogging பண்ணணும்னு தோடுது. ஸோ உங்களெல்லாம் கடுப்பேற்றுறதுக்காகலாம் இல்லைங்க, லைக் மழை ரொம்ப நாள் இல்லாமல் பெய்யறதுனால பெய்யறதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நான் மத்தியானம் மழை பெய்யறதை பார்த்தேன். ஸோ இடி இடிக்குது. இப்போ தான் சுட சுட வேர்க்கடலை வேக வச்சு சாப்பிட்டேன். மழைக்கும் இதுக்கும் சூப்பரான காம்போ. இன்றைக்கி வந்து மார்னிங் 11 o'clock, அப்புறம் ஈவினிங் 5 o'clock ஸ்நாக் வந்து இந்த பாயில்டு பீனட் தான், வேக வச்ச கடலை தான். எனிவேஸ் வந்து மித்துன் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் ஒரு 2 or 3 o'clock வரைக்கும் தூங்குவான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி லேட்டாக தான் தூங்க வச்சேன், 11:30 தான் தூங்க வச்சேன். ஸோ லைக் அவன் எழுந்திரிக்க ஒரு 3 or 2:30 ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஆஸ் ஆஃப் நான் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி சேனலுக்கு வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ரீசெண்டாக வந்து என்னோடய பியூட்டி சேனலில் என்ன வீடியோனா நயன்தாரா இன்ஸ்பயர்டு ஹேர் ஸ்டைல் டியூட்டோரியல் போட்டிருக்கேன். ஸோ வந்து இருமுகன் மூவியில் ஓமாயா சாங்கில் வந்து அவங்க போட்டிருந்த ஹேர் ஸ்டைல். ஸோ அதெல்லாம் வந்து என்னோடய பியூட்டி சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மறக்காமல் செக் பண்ணுங்கள், கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகேயா? ஸோ இது எடிட்டிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் vlogging பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். மித்துன் பாருங்கள் அம்மாவுக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறாரு. பயங்கரமாக வாஷிங் மிஷினில் ட்ரெஸ் எல்லாம் வாஷிங் போட்டுட்ருக்காரு. மித்துன் வாங்க, நம்ம கல்யாணத்துக்கு போகணும், ரெடி ஆகணும். மித்துன் குட்டி. போட்டியான ட்ரெஸ்ஸும் அவ்வளோதானா? பாஸ்ட்டு 1 weekஆகவே நல்லா மழை பெய்யறதுனால மித்துனுக்கு வந்து கோல்டு. மித்துன் நீங்கள் வாங்க, தொடச்சிக்கலாம். இங்கே வாங்க, வீட்டு வாங்க. நீங்கள் அங்கே போகிற
விக்கு இங்கே பாரு. ஓகே, ஸோ விகாஷ்னி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பர் க்யூட். இது மாதிரி விகாஷ்னியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு டைம். ஸோ வந்து ஆமாம், வெளியில் இருந்த ரோப் வெளியில் வந்துடுச்சு. சரி, அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பின்னாடி வந்து இன்னுமே பூ வச்சுருக்கலாம், பட் இப்போதைக்கு டைம் அவ்வளோதான் இருக்குது. ஸோ விகாஷ்னி வந்து சூப்பர் க்யூட்டாக ரெடியாக இருக்கா. ஓகே, அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி ஆயாச்சு. ஸோ நான் வந்து இன்னைக்கு இதுதான் போட்டிருக்கேன். அப்புறம் விகாஷ்னி, யோ சூப்பர் க்யூட் கேர்ள். வந்து பார்த்திங்கன்னா சண்டே, இன்றைக்கி வந்து ஒரு ரிசப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு தான் ரெடி ஆகிருக்கேன். இன்றைக்கி வந்து பட்டு சாரி. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய லுக். ஸோ எல்லோ வித் பிங்க் பார்டரில் பட்டு சாரி. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் மட்டும் ஹெவி ஆரி ஒர்க் பண்ணியிருக்கு. அப்புறம் நெக் சுற்றியும் ஸ்டோன்ஸ்லேயே ஆரி ஒர்க், அவ்வளோதான். ஸோ இதோட ஸ்டட்டு நான் போடல, குவைட் ரொம்ப பிக்காக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அதனால் வந்து நான் ஜிமிக்கி போட்டிருக்கேன் இதுக்கு. ஓகே, இன்னைக்கு லுக். ஸோ இந்த மேரேஜுக்கு வந்து நாங்கள் முகூர்த்தத்துக்கு போகலை, திருப்பதியில் நடந்தது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ரிசப்ஷனுக்கு மட்டும்தான் போகிறோம். ஸோ இன்னும் நாட் கோல்டு, இட்ஸ் 1 கிராம் கோல்டு. ஓகே ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். ஸோ சாட்டர்டே மழை முடிஞ்சு சாட்டர்டே சண்டேன்னு வீக்கெண்ட் முடிஞ்சிட்டு வெல்கம் பேக். ஸோ வந்து சாட்டர்டே முடிஞ்சு சண்டே முடிஞ்சு வீக்கெண்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து மண்டே. ஸோ இன்றைக்கி வந்து வீக்கெண்டெல்லாம் வந்து கொஞ்சம் விசேஷம் இருந்ததுனால க்ராசரி பண்ணல. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து க்ராசரி போயிட்டு அதுக்கப்புறமா வந்து புரட்டாசி மாதம் வருது இல்லையா. ஸோ வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா ஒரு வெட்டிடலாம் ரெஸ்டாரண்ட் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்பிக்யூ நேஷன் போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். மெயினாக போகிறதுக்கு ரீசன் வந்து விகாஷ்னி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கா போகலான்ட்டு. நாங்கள் தான் அப்புறம் போகலான்ட்டு பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா பார்பிக்யூ நேஷன்லாம் போனால் நியர்லி ஒரு 2 ஹவர்ஸாவது நம்ம வந்து ரிலாக்ஸ்டாக சாப்பிட்ற மாதிரி போகணும். ஏர்லியாக 7:30 போகணும். நாம் யூஸ்வலாக ஷாப்பிங் முடிக்கவே 9:30 ஆகிடும். அதனால் வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணதில்லை. ஸோ இதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டு க்ராசரி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கே போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ மிதுனை வந்து நாங்கள் இன்றைக்கி கூட்டிகிட்டு போகல, ஏன்னா அவனை கூட்டிகிட்டு போனால் அந்தளவுக்கு வந்து நம்ம சாப்பிட முடியாது. அதனால் வந்து அவனை அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மட்டும் போகலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த வ்ளாகிங் தான் இன்றைக்கி நாங்கள் மட்டும் போகலான்ட்டு இருக்கோம். அப்போ அதை எட்டி பார்ப்பீங்களா? அச்சிட்டோ, அழகு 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 அழுக்கு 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 முடிச்சுட்டு கம்மனே படுத்துட்டு இருந்தியா தொட்டலுக்குள்ள? ஏன் மித்து முடிச்சுட்டு அப்படியே படுத்துட்டு இருந்தியா தொட்டலுக்குள்ள? நாங்கள் கிளம்புற டைம் ஆச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மித்துன்னு எழுந்துட்டான். ஸோ அவனை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்ப போகிறேன். அக்கா பார்த்து தானே வச்சுக்கோண்ணே இப்படி, அவ்வளோதான். மிதுன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா க்ராசரி லிஸ்ட்டு எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நியர்லி ஒரு 3 வீக்ஸ் ஆச்சு நான் வந்து ரெகுலர் க்ராசரி பண்ணியே. ஸோ அதனால் வந்து ரொம்ப லிஸ்ட் நிறையா இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து எடுத்துகிட்டு போகிறது பார்த்திங்கன்னா வெறும் வாட்டர் பாட்டில் மட்டும்தான். இன்றைக்கி வந்து மித்துன் நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறதில்ல. ஸோ அதனால் அவனுக்கு வந்து தேவையான திங்ஸ் லைக் வந்து டயாப்பர், அப்புறம் ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து அவன் விளாட்றதுக்கு சும்மா ஒரு டாய், இதெல்லாம் வந்து ஒரு பேக்கில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவனை வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மட்டும்தான் வந்து போக போகிறோம். ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்கம்மா. நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க, எனக்கே போரே அடிச்சு. அப்படியா? ஓகேங்க. ஸோ வந்து வி ஆர் ஆன் அவர் வே. விகாஷ்னி வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆமாம்,
பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ மிதுன் ஹோம்ஒர்க் பண்ணுறேன். அப்போ ஃபோன் படிக்கிறது தான்ப்பா. படிக்கலையா அப்படின்னா அப்பா ஈஸி தான்ப்பா. ஸோ பாருங்க, நல்லா 2-3 வாரமாக மழை பெஞ்சதுனால அப்படி எல்லாம் ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு ஆயிடுச்சு. போகிற வழி ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. ஸோ அதுக்குள்ளே மிதுன் பாருங்க, அவனாவே எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கான். குட் பாய். பசிக்குதான், நான் தான் ஊட்டினேன்ல. ஸோ நான் ஊட்டும் போதே 3/4 சாப்பிட்டான். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மீதி இருக்கு. அதை தான் வந்து அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனே எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ இங்கே பாருங்க, அப்படியே மேகம்லாம் பயங்கர கருப்பாக இருக்குது. அநேகமாக வந்து கொஞ்சம் நேரத்தில் மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதுவும் சாதாரண மழைலாம் இல்லை, பயங்கர மழை வரும்னு நினைக்கிறேன். என்ன சாப்பிட்றா விகாஷினி? க்ராசரி முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பிபிக்யூவில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து காஜன் ஸ்பைஸ் பொட்டேட்டோ, அது வந்து சாப்பிட்டாச்சு, என்னோட மோஸ்ட் ஃபேவரேட். அடுத்தது சிக்கன் ட்ரம்லெட்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நான் சூப் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. யூஸ்வலாகவே நான் வந்து நான்வெஜ் சூப் குடிக்க மாட்டேன். பட் இன்றைக்கி பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைட்டிலே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கொரியண்டர் லெமன் சிக்கன் சூப்னு. அதனால் வந்து எடுத்துகிட்டு வந்து குடித்தேன். ரொம்ப சூப்பர். ஸோ வெளியில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா க்ரில் ஆகிட்டுருக்கு, கூடவே ஹாட்டாக சூப்பு. சான்ஸே இல்லை, சூப்பரான ஒரு மூமெண்ட். ஸோ ஃபஸ்ட்டு வெஜிடேரியன் விகாஷினி, அதனால் அவளுக்கு வந்து பன்னீர், பைனாப்பிள், மஷ்ரூம், அப்புறம் கார்ன் வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எங்களுக்கு லைக் ப்ரான், ஃபிஷ் அண்ட் சிக்கன். எனக்கு சிக்கன் மட்டும்தான் பிடிக்கும். ஸோ ஹஸ்பண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்திருக்கான், ஏன்னா அவனுக்கு பர்த்டே. அதனால் வந்து அவனையும் சேர்த்து கூப்பிட்டு வந்திருக்கோம். இங்கே கொஞ்சம் குட்டியாக ஒரு பர்த்டே பார்ட்டி மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் இங்கே பார்த்திங்கன்னா சாஸஸ்லாம் இருக்குது. மேயோ, கார்லிக் சாஸ், அப்புறமா வந்து ஸ்வீட் சில்லி சாஸ் இதெல்லாம் இருக்குது. அப்புறமா வந்து இங்கே க்ரீன் சட்னி, அப்புறம் சிக்கன் எல்லாமே க்ரில் ஆகிட்டுருக்கு. அடுத்தது அந்த பக்கமாக வந்து அந்த டிப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து லைட்டாக மேலே எடுத்து அப்படியே ப்ரஷ் பண்ணிகிட்ருக்காரு ஹஸ்பண்டை. ஓகே, ஸோ இது என்னென்ன ஃப்ளேவர்னு லாஸ்ட் டைம் சொன்னாங்க, பட் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒன்று வந்து ஸ்வீட்டு, இன்னொன்று வந்து ஸ்பைஸு, இன்னொன்று வந்து லைக் சாவர், லெமன் அண்டு சில்லி அண்ட் ஹனி, 3 இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ லைட்டாக வந்து நீங்கள் புதுசாக வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா ஃப்ரைடு கார்ன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக சர்வ் பண்ணாங்க. நான் வந்து நியர்லி அரவுண்ட் ஈரோட்டில் 4 டைம்ஸ், இது 4th டைம் விசிட் பாபிக்யூ நேஷன். பட் இது வரைக்கும் இது கொடுத்ததில்ல, மேபி நியூ அடிஷன்னு நினைக்கிறேன். அதாவது ஸ்வீட் கார்ன் இருக்குது இல்லையா, அது மேலே வந்து கொஞ்சம் ரைஸ் ஃப்ளார், கார்ன் ஃப்ளார், லைட்டாக சுகர் போட்டு அப்படியே வந்து டீப் ஃப்ரை பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. விகாஷினி வந்து மறுபடியும் 2 தடவை கேட்டு வாங்கி சாப்பிட்டா. இது வந்து பிளேட்டாக வந்துகிட்டே இருந்தது. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். நாங்கள் போயிருந்த டைமிங்க்கு ஹோல் பிபிக்யூமே ஃபுல்லாக இருந்தது, எல்லா டேபிள்ஸுமே ஃபுல்லு. ஸோ வந்து இது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறேன் இதை. ஸோ விகாஷினி அப்புறம் என்னோடய தம்பி எல்லாம் அதை தான் சாப்பிட்டுட்ருக்கோம், நாங்களும் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ வந்து க்ரில்லெல்லாம் வந்து நல்லா ஒரு 1 hour உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மெயின் கோர்ஸ்க்கு போயிட்டோம். ஸோ மெயின் கோர்ஸில் வந்து நாங்கள் நான் அண்டு குல்ச்சா 2 ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ போயிட்டு நம்ம வந்து மெயின் கோர்ஸ் என்னென்ன இருக்குது பஃபேட்டில் அப்படின்றத பார்ப்போம். ஸோ யூஸ்வலாகவே வந்து பஃபேட்டில் டெய்லியும் ஒரே மெனுன்னு தான் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் போனதில் மேக்ஸிமம் இதே மெனுஸ் தான் திரும்ப திரும்ப இருக்குது. ஸோ எப்பயுமே ஒரே மெனுன்னு தான் நினைக்கிறேன். தால் தட்கா, ஒயிட் ரைஸ், அப்புறம் ரசம், இது வந்து பீஸ் அண்ட் மஷ்ரூம் மசாலா, அப்புறமா வந்து
ஸ்பைசி பொட்டேட்டோ ஜீரா ஆலுன்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் வெஜ் புலாவ், அப்புறமா வந்து பன்னீர் டிக்கா மசாலா நூடுல்ஸ், அப்புறம் இங்கே வந்து பிக்கிள்ஸ் அண்ட் டிப்பு அப்பளம் எல்லாமே இருக்குது. அப்புறம் இங்கே பட்டர் சிக்கன், அப்புறம் இங்கே என்ன இருக்குது, வாவ் சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது பார்க்கவே. அடுத்தது எக் மசாலா, அப்புறம் இதெல்லாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டம்ஸுமே, அதாவது பஃபெட் அப்படின்னா எல்லாத்தையுமே ஜஸ்ட் ஒரு ஸ்பூனாக டேஸ்ட் பண்ணி பார்த்துடணும். நான் இதுக்கு முன்னாடி பாபிக்யூ நேஷன் விலாகிங்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் கொஞ்சம் கொஞ்சம். ஸோ நான் பாதி ஹஸ்பண்ட் பாதி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு ஒரு 4 ஸ்பூன் ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து நான்வெஜ்ஜில் பிரியாணி மட்டும் தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன், மற்றது எதுவும் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அவர் வந்து அதை எடுத்துகிட்டு வந்திருப்பார். இப்போ வந்து டிசர்ட் பொறுத்த வரைக்கும் மேங்கோ சீஸ் கேக், குலாப் ஜாமுன், ஐஸ்கிரீம், அப்புறமா வந்து சேமியா பாயாசம். ஸோ இதில் வந்து குலாப் ஜாமுனும் சுமார் தான், அப்புறம் வந்து ஐஸ்கிரீமும் அவ்வளோ ஒன்றும் பிடிக்கல. பட் வந்து இந்த சீஸ் கேக்கு, ப்ரௌனி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. ஸோ டெசர்ட் வந்து முடிச்சிட்டோம். Wish you a very very happy birthday. Wish you a very very happy birthday, sir. Thanks. ஓகேங்க, ஸோ இதோட பார்த்தீங்கன்னா டின்னர் முடிஞ்சது, பர்த்டே பார்ட்டி முடிஞ்சது. ஸோ வந்து ஹோப்ஃபுல்லி எல்லாருமே இந்த வ்ளாகிங் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வ்ளாகிங்கோட உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். ஸோ விகாஷ்னி பாருங்கள் நல்லா வந்து குளிப்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ வந்து ஹோப்ஃபுல்லி எல்லாரும் இந்த வ்ளாக் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.